ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி இப்போ ஒன்று பார்த்தேன், ஒரு சின்ன குழு ஒன்று கிடைச்சு. சரி அதையுமே போடலாமே அப்படின்னு. ஆனால் 2 மணி குழுக்கள் நினைக்கிறேன் இன்றைக்கி பம்புங்கிறதுனால. இருந்தாலும் போடுறேன், பார்க்கலாம். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த 083 சரியா? ஸோ இது ஒரு இயர்லி சார்ட்டு தான் அது. அதேமாரி நேற்று பார்த்தீங்கன்னா 2 நாள் விட்டு, அதாவது 083 2 நாள் விட்டு 011. ஸோ இங்கே 2 இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா 5 இருக்கும். சரி 2 இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் 5 இருக்கும், மேலேயும் பார்த்தீங்கன்னா அது பவரில் இருக்குது. 5க்கு பவர் 8 அப்படின்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி அப்படி கொஞ்சம் மேலே போனீங்க அப்படின்னா 2 நம்பர் விட்டு இங்கே இருக்கு பாருங்கள். 01 மேலே 2 நம்பர் விட்டு அது இது விட்டு பாருங்கள் 065 அப்படின்றது. ஸோ ஒருவேளை இது வந்து நான் உங்களுக்கு ஒரு ஆப் ஒன்று சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு நம்பருக்கு ஒரு போர்டு வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா 165 இருக்குது, அதே மாதிரி 965 இருக்குது. ஸோ ஒன்று அப்படி ட்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு BC 65 ட்ரை பண்ணி பாருங்கள்.